வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல் சத்யா சைக்கிளிஸ்ட். இந்த தடவை நம்ம ட்ரிப்பு பைக்கில் போயிருந்தோம். அதை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த தடவை நம்ம பைக் ட்ரிப்பில் பிளான் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் ட்ரிப்பு தான். ஒகேனக்கல் எப்பவும் போல் நம்ம தாம்பரத்துலேருந்து கிளம்பிட்டோம். எப்பவும் லேட்டாக வர மாதிரி இந்த தடவையும் ஒருத்தர் லேட்டாக வந்தார். அவர் எந்த அளவுக்கு லேட்டாக வந்தார்னா எங்களை மிஸ் பண்ணிவிட்டு பஸ்ஸில் வர அளவுக்கு லேட்டாக வந்தார். மணிமங்கலம் கிட்ட ஒரு டீ கடையில் மீட் பண்ணோம். டீ கடையில் மீட் பண்ணிவிட்டு நாசர் அவங்க தலைமையில் தான் அந்த ட்ரிப்பு ஆர்கனைஸ் பண்ணோம். போகிற வழியில் ஒரு வடை கடை இருந்ததுங்க. வடை சாப்பிடாமல் நம்ம போவோமா? அடுத்ததாக ஒரு சின்ன பிரேக் ராணிப்பேட் டோல் கிட்ட. அங்கே எல்லாருமே வந்துட்டோமா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிட்டோம். இங்கே எல்லாருமே செக் பண்ணிவிட்டு இங்கே தான் கொஞ்சம் வெளிச்சமாக இருந்தது, வீடியோலாம் எடுக்க முடிஞ்சது. இங்கே எல்லாரையுமே அப்படியே ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு பைக் எல்லாமே கரெக்டாக இருக்கா, பேக் கட்டினது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு எல்லாருக்கும் ஒரு ஆய் சொல்லிவிட்டு மறுபடியும் ராணிப்பேட்லேருந்து ஆம்பூர் வழியாக தாங்க போனோம். இவர் தான் ஆம்பூருக்கு வழி சொல்லிகிட்டு இருக்காரு. ஆம்பூருக்கு போகிறேன்னு சொன்னோன்னே ஐயா ஜாலி பிரியாணி சாப்பிட போகிறோன்னு நினச்சோம். கடைசியில் பார்த்தா இந்த ஒரு வெஜ் ஹோட்டலில் நிறுத்திட்டாங்க. ஹோட்டல் சுப்ரபாதம். இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா அட்மாஸ்பியர் எல்லாமே நல்லா இருந்தது. சரி வேறு வழி இல்லை, ஏன்னா 8 மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம். சரின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல் உள்ள பொறுமையாக அப்படியே போயிட்டு ஹோட்டல்லாம் நல்லா இருக்குது அப்படி சுற்றி பார்த்துட்டு போனோம். போயிட்டு வாஷ் பேஷன்லாம் கையை கழுவிட்டு போயிட்டு அந்த இடத்துல உட்காந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி ஸ்பெஷல் இருக்கும். அந்த மாதிரி இந்த வாட்டி கம்பு ரவா தோசை அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. 130 அது ஒரு ப்ரைஸு. நல்லா இருந்தது. ஆனால் இங்கே சாப்பிட்ற டைமை விட வெயிட்டிங் பண்ணுற டைம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. பட் பரவாயில்லைங்க, டிஃபன்லாம் நல்லாவே இருந்தது. என்ன ஒரே ஒரு வருத்தம்னா ஆம்பூரில் போய் டிஃபன் சாப்பிட்டோமே அப்படின்றது தான். ஆனால் திரும்பி வரும்போது கண்டிப்பாக பிரியாணி வாங்கி தரேன் அப்படின்னு எல்லோரும் சொன்னாங்க. அதை நம்பி நாங்கள் போயிட்டோம். பெரும்பத்தூர்லேருந்து வேலூர், ஆம்பூர், வாணியம்பாடி ஒரே ரூட்டு தான் இது வரைக்கும். இந்த பிரிட்ஜு கிட்ட மட்டும்தான் ஸ்ட்ரைட்டாக போனால் என்ன ஊருன்னு தெரியல. ரைட்டில் போனாக்கா பெங்களூரும், லெஃப்ட்டில் போனால் கிருஷ்ணகிரி, தருமபுரியும் வரும். நம்ம லெஃப்ட்டில் தான் திரும்பணும். லெஃப்ட்டில் திரும்பி மற்ற ரைடர்ஸ்லாம் வராங்களான்னு பார்த்துட்டு இருக்க கேப்பில் இந்த ஒரு வித்தியாசமான ஒரு பொருள் ஏற்றின ஒரு பெரிய வண்டி வந்தது. இது என்னன்றது எங்கே யாருக்கும் தெரியல, ஒரு சிலருக்கு தெரிஞ்சது. அது அப்புறம் அங்கே இருக்கவங்க கிட்ட கேட்டாக்கா இது காற்றாலையில் இருக்கிற 3 ரெக்கையில் ஒரு ரெக்கை தான் இது இவ்வளோ பெருசுன்னு சொன்னாங்க. ஒரு ரெக்கையே இவ்வளோ பெருசு இருந்தால் அப்போ 3 ரெக்கையும் சேர்த்து அந்த காற்றாலை சுற்றும் போது எவ்வளோ பெருசாக இருக்கும்னு நினச்சி பார்த்தோம். ரொம்ப பெருசாக இருக்கும். கிட்டத்தட்ட 1 ஏக்கருக்கு இந்த 3 வில்லு மட்டும் சுற்றும். இதுக்கப்புறம் நம்ம கிருஷ்ணகிரி, தருமபுரி வழியாக போக போகிறோம். தருமபுரியில் நாசர் அண்ணாவோட 4 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களையும் பார்த்துட்டு நம்ம ஒகேனக்கல் போக போகிறோம். காலையில் கிளம்பும்போது கிளைமேட் நல்லா இருந்தாலும் ஒகேனக்கல் கிட்டே போக வெயில் மண்டே பழந்தது. அதனால் போய்ட்டு கம்முன்னு ரூமில் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டோம். சாயந்தரம் மெயின் அருவியில் எப்படியாவது குளிச்சிடணும்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இதோ பார்த்தோம்னா பரிசில் கவுத்து போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே கவுந்தடிச்சு தூங்குதுன்னு நினைக்கிறேன் எங்களை மாதிரியே. சரி காலையில் வந்தாலும் நம்ம எப்படியாவது பரிசிலில் சவாரி பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே தான் டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்கு. நைட்டே பிளான் பண்ண மாதிரி நம்ம அந்த பரிசல் சவாரிக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். போகிற வழியில் அப்படியே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாசர் தலைமையில் போகிறோம். யாசரோட தலப்பாவை பார்த்தீங்கன்னா வடிவேல் கேட்டப்பில் தலப்பா கட்டிட்டு வராரு. அங்கேருந்து நம்ம பொறுமையாக எல்லாருமே கிளம்புறோம். இந்த முன்னாடி போகிற கார் பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி நாசர் அண்ணாவோட ஃப்ரெண்ட்ஸ் தருமபுரியில் வந்தாங்க இல்லைங்களா, அவங்களோட கார் தான் இது. அந்த காரு ப்ளஸ் பைக்கு 2 பேர் ஒரு பைக்கில் அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். நீங்கள் தான் பின்னாடி திருப்பி அவங்கள எடுக்கணும். கேமராவை திருப்புங்க. நடு ரோட்டில் 8 அந்த ஜங்ஷனில் இருந்தது. அங்கே நல்லா இருந்தது கடை. நேற்று பார்சல் வாங்கணும். ஒரு பாட்டு
தாம்பரத்தில் எங்களை மிஸ் பண்ணிவிட்டு பஸ்ஸில் வந்து ஜாயின் பண்ணான்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த தங்கம் இவர் தான். இவர் வண்டி ஓட்டுறதுனால தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சது. யார் யாருப்பா வரும் அந்த செட்டெல்லாம் ஒரு பக்கம் போயிடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு பரிசல் ஓட்டுற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஐயா ஜாலி, இங்கே நம்மளை பரிசல் உட்கார வச்சு கூட்டு போகிறாங்க அப்படின்னு இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருக்குது. ஏன்னா உள்ளே கூட்டு போயிட்டு அந்த பரிசலை வந்து வேகமாக சுற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் முதல்லையே பரிசல் ஓட்டுறவர்கிட்ட நம்ம சொல்லிடணும் அப்படின்ட்டு அதில் கவனமாக இருந்தேன் நான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு 300 மீட்டரில் ஒரு மணல் திட்டு மாதிரி ஒரு இடத்துல எத்தனை மணி நிறுத்துகிறாங்க. நிறுத்திட்டு மறுபடியும் அந்த பரிசலை தூக்கிக்கிட்டு அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் ஒரு 500 மீட்டர் நடந்து போனதுக்கப்புறம் அங்கேருந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கே தான் பரிசல் எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கே மொத்தம் 400 பேர் இந்த மாதிரி பரிசல் ஓட்டுறாங்களாம். 400 பேருமே டெய்லி வேலைக்கு வருவாங்க. எல்லாருக்குமே வந்து ஒரு ட்ரிப் அது கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ட்ரிப்புக்கு பார்த்திங்கன்னா 750 ரூபா. அதாவது ஒரு பரிசலில் வந்து 5 பேர் வரைக்கும் அதிகபட்சம் உட்காரலாம். அவங்களுக்கு வந்து 750 ரூபா வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க. இவர் தான் நம்ம யாசர். இவர் தான் வந்து தலைமை தாங்கி கூப்பிட்டு வந்தார். பக்கத்தில் இருக்கவர் நாசர். எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மால் இன்னும் வரல, நம்மால் வர வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவர் எப்போ வந்து கூட்டிகிட்டு போகிறாருன்னு பார்க்கலாம். எல்லாமே லைஃப் ஜாக்கெட் போட்டு ரெடியாக இருக்கும். இப்போ இல்லை ஊரில் வரும். நான் இது வாய்ஸ் அந்த போட்டில் இருக்கேன். அங்கே போட்டு டவுனில் இருக்கு. அங்கே குமார் உங்களுக்கு போனது நம்ம ஓனர் அங்கே இருக்கிறார். இதான் வருதா? எத்தனை போட்டு 3 போட்டு தானே. இங்கேருந்து போகிறது மட்டும் ட்ராப் மட்டும் அந்த போட் பண்ணேன். அங்கே போயிட்டு 3 பேர் அங்கே போய்ட்டு வேறு போட்டு அங்கே போட்டு தூக்கிட்டு வர போட்டா அங்கே போய்ட்டு வேறு போட்டா. இந்த போட்டில் ஏறி அங்கே போய் ட்ராப் ஆகிடுவான். அங்கே வேறு போட்டான். எல்லாத்துக்கும் மருந்து இங்கே இருக்குங்க. உடல் வலி, தலைவலி, சோர்வு. ஆனால் இருக்கிற இடத்துல எப்படி வேணாலும் திரும்பிக்கலாம்ல. இல்லை, இங்கே முட்டிகள் அவ்வளோதான் இருக்கும். கை உள்ளே தரும் பாறையில் அடிக்குமா? இல்லை இந்த இது தாண்டி வெளியே போகக்கூடாதுன்றாரு. நான் பார்த்தேன், நம்மளுக்கு யாரும் வரா மாதிரி தெரியலேன்ட்டு இப்போ தான் அந்த பக்கம் ஒதுங்கலாம் அப்படின்னு போனேன். எங்கே எல்லாம் ஒரே மாதிரி போட்டுன்னு வரீங்க, வித்தியாசமே தெரியல. யாசரம் இங்கே படி இருக்குது, படி இருக்குது, படியில் இருங்க, அவ்வளோதான். இப்படி வாங்க, வழி விடுங்க, வெளி வாங்க. இது வேற பக்குன்னு ஆகுதுப்பா. நம்மளால போகிறோம். பார்த்து மோட்டர் போடல இல்லையா?
அவங்க அங்கே உட்கார பார்த்தியா சிரிக்குதுல அங்கே மசாஜ் நான் முதல்ல இருக்குமா இருக்கும் வந்து அப்பப்போ எதாவது கேட்கும் நீங்கள் குத்துறீங்கன்னா கம்மில் கையை கிடச்சிட்டு போயிடும் ஏன்னா நீங்கள் தலையை கூட வெளியே விடாதீங்க தமாலும் அடிக்கும் ரொம்ப சாஞ்சிட்டாங்க ஃபோட்டோ எடுக்கிறீங்களா சொல்லிடுங்க வீடியோ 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 ஏய் தலையிடிக்கு போயிடுறாங்க கொஞ்ச நேரம் இரு இது நிழலுக்காகவா அவனுக்கு மட்டும் 2 பேர் சிக்னல் சிக்னல் போட்டிருக்காங்க சத்தியா சொன்ன உடனே திரும்பிடுச்சு அதான் போகலாம் இல்லை அதில் இடிச்சு திரும்புறாரு இறங்கி எவ்வளோ வாடகை வேணாம் ஒன்றும் அவசரம் இல்லை நீ வேணா இறங்கினா வீடியோ எடுக்க வீடியோவில் போடுவோம் கிணத்துல இறங்கி சுத்து கிணறுல மண் எடுக்கிற மாதிரி எடுத்துடுவாங்க சுத்துக்கரை நான் செவத்துலேருந்தே மண் ஏற்றிட்டு வந்து சுத்துக்கரையில் ஏற்றணும் அவ்வளோ சீக்கிரம் எப்படி போயிட்டு வந்தேன் நீ யாரா சுத்துக்கரை வச்சு கட்டுறான் உண்மை சுத்துக்கு முதல்ல யார் கட்டுறா கிணறு இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு ஊரில் இருக்கிறது அப்படியே வரும் இருக்கிறது வெயில் அடிக்குதுங்க உங்களுக்காக நிறுத்தி வச்சிட்டாரு தாங்க முடியல வெயில் ஒவ்வொருத்தரும் எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க நீ டிஸ்கவரி சேனலில் வர மாதிரி வாய்ஸ் கொடுக்கணும் இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம் இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கணும் பிரபுவை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கோம் யா சார் அந்த தலைப்பாவை கட்டுங்க ஆனால் ஒன்றா அவுத்துறீங்க டோ பண்ணி இத்துன்னு போடாம மாதிரி போகிறாரு பாருங்க இங்கே டோ பண்ணி இத்துன்னு போடாம அதெல்லாம் கிடையாது தண்ணியில் போட்டுருவாரு அவரு கேட்ச் போட தெரியாது இளநீ விற்கிறாங்கப்பா இந்த இடம் ஒரு செம்மையாக கொட்டுது இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல நிறைய கொட்டும்ல இதுதான் இந்த அஞ்சரி ஆறு சினிமா ஷூட்டிங் இருக்கிற இடம் சினிமா பார் அங்கே இருக்கு இல்லை அவங்க பிடிக்க தாங்க தான் வரணும் நேற்று அங்கே தான் குளித்தோம் அதானடா இங்கே பாருங்க சமயம் ஏன் எங்களெல்லாம் சுற்றி விடாதீங்கண்ணா சொல்கிறேன் இதுக்கு ஒரே ஒரு பதிவு பக்கம் தான் இருக்கு ஆனால் அதுக்காக தான் வயிறு வேறு இழுத்தி அடிச்சு வந்தாலும் ஒன்றும் வரக்கூடாது அப்படிலாம் இல்லை சாப்பிட்டு வாந்தி எடுத்தீங்கன்னா தான் நல்லாயிருக்கும் வெறும் வயிறு வாந்தி எடுத்தீங்கன்னா இதுவாகும் சுற்றிலாம் விடாதீங்கண்ணா வேணுமாப்பா இருக்காது இந்த இடம் பாருப்பா செம்மையாக இருக்கு ஒன்றுமே தெரியல நான் ஃபோனில் இது மழை தண்ணி விழுற வேகத்துக்கு அந்த தண்ணி விழுற வேகத்துக்கு இது தண்ணி விழுற வேகத்துக்கு ஒரு 10 அடி பள்ளம் தோண்ட முடியும் உள்ள தண்ணி இருந்தால் வெளியே போயிருமா உள்ள தண்ணி அப்படியே தான் இருக்கும் அவர் தண்ணிக்குள்ள விட போறாரு கொண்டாங்க இந்த பக்கம்
ஃப்ரெண்டும் போனாங்க நம்ம கூட போய் ஜாயின் பண்ணிட்டு. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் பரிசல் சவாரி பண்ணோம். அது ஒரு சைடு வந்து கர்நாடகா பார்டரும், இன்னொரு சைடு தமிழ்நாடு பார்டரும். அந்த இடம் வரைக்கும் கூப்பிட்டு போனாங்க. ஆனால் எப்படா இந்த சவாரி முடியுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வெயில் அந்தளவுக்கு செம்ம காட்டுச்சு. எங்களை கூட்டமே கரையிலே விட்டால் போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. வெயிலில் பரிசல் சவாரி செய்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் அந்த பரிசல் ஓட்டுறவங்க வந்து இந்த மாதிரி பரிசலை தூக்கிட்டு தான் போனோம், வேறு வழியில். இந்த பரிசல் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50 கிலோ இருக்குமா. அதுவும் தண்ணியில் ஓடிச்சுன்னா இன்னும் ஒரு 10-15 கிலோ கூடிடும். ஆக மொத்தம் 60-65 கிலோ இருக்கும். அதை வந்து பழக்கம் அவங்களுக்கு ஈஸியாக தூக்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம மறுபடியும் அந்த ஸ்டார்டிங் நம்மளை இறக்கி விட்டாங்க பார்த்திங்களா, அந்த இடத்துக்கு தான் போகிறோம். போகிற வழியிலே வந்து ஆயில் மசாஜுக்கு நாங்கள் ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தோம். அந்த ஆயில் மசாஜுக்கு வந்து முதல்ல நாங்கள் ஆயிலும் வாங்கி கொடுத்துட்டோம். கிட்டத்தட்ட ஒருத்தருக்கு 300 ரூபான்ற மாதிரி ரேட் பேசியிருந்தோம். நார்மலாக அவங்களே ஆயில் கொண்டு வருவாங்க. பட் அந்த ஆயில் அந்தளவுக்கு நல்லா இருக்காதுன்றதுனால எங்களுக்கு தேவையான ஆயில் வந்து நாங்களே வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த இடத்துக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். அங்கே போனவுடனே ஆயில் மசாஜ் பண்ணுவோம். அது வந்து வீடியோ பார்க்குறவங்க நலன் கருதி அந்த வீடியோ கிளிப்பிங்ஸே இதில் ஆட் பண்ணலை. இங்கே பாரு, ஒருத்தர் நடுவில் பாலத்துக்கிற பாரு, அந்த பாலத்துக்கிற பாரு. ஆயில் மசாஜெலாம் முடிஞ்சு மறுபடியும் நம்ம ட்ராப் பண்ண இடத்துக்கே வந்து நின்றுட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா மதியம் 2 மணி ஆகிடுச்சு. எல்லாருக்குமே செம்ம பசி. ஆனால் நம்மளை ட்ராப் பண்ணவர் வந்து இன்னும் வரல. அவருக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எந்தெந்த பரிசல் சவாரி பண்ணவங்களோ வராங்க. பட் நமக்கு ட்ராப் பண்ண ஒருத்தர் மட்டும் வரல. என்னடா இந்த மனுஷன் ஆளை காணுமென்ற ஆளுக்கு மாற்றி ஃபோன் போட்டுட்ருக்கோம். கடைசியில் ஒரு 15 நிமிஷம் கழித்து வந்தாருங்க. ஒரு வழியாக நம்மளால் வந்துட்டாருங்க. வந்து நம்மளை மறுபடியும் அதே இடத்துக்கு கூப்பிட்டு வந்து விட்டுட்டார். அங்கேருந்து அப்படியே பொறுமையாக நடந்து போயிட்டு நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போயிருந்தோம். சாப்பாடு செய்கிறதுக்காக மீன் கறி அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிருந்தோம். அந்த இடத்துல தான் இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். அங்கே போய்ட்டு அவங்கக்கிட்ட சாப்பாடெலாம் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ரூமில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் இப்போ பிளானு. அந்த இடத்துக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். ரூமுக்கு போனதுன்னே சாப்பிட்டு தூங்கியாச்சு. தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் நான் ஆடியே திருவேன் அப்படின்னு ஒரு 5-6 பேர் வந்து நான் டான்ஸ் போட்டே ஆகணும் அப்படின்னாங்க. ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு ஃபயர் கேம்ப்லாம் பண்ண முடியல. ஃபயர் கேம்ப் இல்லைனாலும் பரவாயில்ல, சும்மாவாது ஸ்பீக்கரில் பாட்டை போட்டு ஆடுவோன்னு போட்டோம். பட் அந்த சவுண்டெலாம் நம்ம இதில் போட்டால் காப்பிரைட்ஸ் விழும் அப்படின்றதுனால அதை போடலை, மியூட்டில் தான் வச்சுருக்கோம். இதை மட்டும் அப்படியே ரசிங்க. கிட்டத்தட்ட ஆடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டு 12 மணி வரைக்கும் ஆடணும். ஆடி முடிச்சுட்டு அப்புறம் தாங்க தூங்கணும். இல்ல பூஜை ஆகிட்டு எடுத்துட்டு அடி நான் பூஜை வச்சேவா.
பின்னாடி நாய் மச்சிடாதீங்க, பின்னாடி நாய் இருக்கு, நாய் மச்சிடாதீங்க. ஒரு வழியாக நைட்டு 12 மணி வரைக்கும் ஆடி முடித்து தூங்கிட்டு காலையில் 6 மணிக்கு கிளம்பிட்டோங்க. ஒவ்வொருத்தராக எல்லாமே செக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி மறுபடியும் சேம் அதே வழி தான், தருமபுரி, கிருஷ்ணகிரி, காவேரிப்பட்டினம் அந்த வழியாக வந்து மறுபடியும் வேலூர், ஆம்பூர். இந்த தடவை ஆம்பூர் வரும்போது பிரியாணி சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீபெரும்புத்தூர் அதெல்லாம் வந்துட்டு மதியம், அதாவது நாங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் கிளம்பியிருந்தோம், ஞாயிற்றுக்கிழமை மத்தியானத்துக்கெலாம் மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டோம். மதியம் ஒரு 3 மணி போல் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதேமாரி அடுத்த ட்ரிப்பு போடும்போது நான் கண்டிப்பாக அதோட வீடியோ போடுறேன். இப்போ நம்ம திரும்பி வரும்போது நிறைய ரூட்லாம் இருந்தது, அதை வந்து வீடியோ எடுத்திருந்தேன். அதை வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு போடுறேன், பார்க்கணுங்க. என்னோடய வீடியோ சேனலுக்கு மறுபடியும் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ.